ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு அஸ்மிஸ் ஹோம். அஸ்மிஸ் ஹோம்ஸில் இன்றைக்கி நம்ம பெப்பர் சிக்கன் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். பெப்பர் சிக்கன் செய்கிறதுக்கு 1/2 கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன். இது கூட 1 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். 1 டேபிள் ஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். 1/2 டீஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கிறேன். 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். 1 டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேன். 1/2 டீஸ்பூன் சீரகத்தூள் சேர்த்துக்கிறேன். 1/2 டீஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துக்கிறேன். 1 டீஸ்பூன் தயிர் சேர்த்துக்கிறேன். இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இதில் நான் கொஞ்சமாக தான் மிளகுத்தூள் சேர்த்துருக்கேன். இந்த சிக்கனில் இந்த ஃப்ளேவர் இறங்கணும், அதுக்காகத்தான். இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இது அப்படியே 30 நிமிஷம் ஊற விட்டுடலாம். அடுத்ததாக ஒரு கடாய் எடுத்திருக்கேன். இதில் 3லேருந்து 4 டேபிள் ஸ்பூன் வரைக்கும் ஆயில் சேர்த்துருக்கேன். ஆயில் நல்லா சூடாயிடுச்சு. இதில் 1/4 டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கிறேன். சோம்பு நல்லா பொரிஞ்சதும் 2 வெங்காயம் குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் நான் இது கூட சேர்த்துட்றேன். இந்த வெங்காயம் ஒரு அளவுக்கு கோல்டன் ப்ரௌன் கலர் ஆகும் வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இதில் நான் வெங்காயம் வதங்குறதுக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். அடுத்ததாக 1 கொத்து கருவேப்பிலை இது கூட நான் சேர்த்துக்கிறேன். இப்போ வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கிருச்சு. அடுத்ததாக இதில் நம்ம ஒரு தக்காளியை குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். தக்காளியை சேர்த்து தக்காளியை நல்லா வதங்க விடலாம். இப்போ தக்காளி ஓரளவுக்கு வதங்கிருச்சு. அடுத்ததாக நம்ம இது கூட மசாலா எல்லாம் பெரட்டி ஊற வச்ச சிக்கனை நம்ம இது கூட சேர்த்துடலாம். இந்த சிக்கனை நம்ம மசாலா சேர்த்து ஊற வச்சு சேர்த்தோம்னா டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால தான் நான் மசாலா சேர்த்து ஊற வச்சு இது கூட சேர்க்குறேன். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இந்த சிக்கனை மிக்ஸ் பண்ணி 5 நிமிஷம் அப்படியே விட்டுடலாம். 5 நிமிஷம் வேக விட்டதுக்கப்புறம் இதை ஒரு மூடி போட்டு இன்னொரு 5 நிமிஷம் அப்படியே விட்டுடலாம். இந்த சிக்கனில் நான் தண்ணி எதுவுமே சேர்க்கலை. இது வெந்து இந்த சிக்கனே தண்ணி விட்டுரும். பாருங்கள் எந்த அளவுக்கு தண்ணி இருக்குன்னு. அடுத்ததாக இதில் 1 டேபிள் ஸ்பூன் பெப்பர் பவுடர் சேர்த்துக்கிறேன். பெப்பர் பவுடர் சேர்த்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். பெப்பர் பவுடரை நம்ம முன்னாடியே நிறைய சேர்த்தோம்னா அந்த பெப்பர் பவுடரோட ஃப்ளேவர் நம்மளுக்கு அந்தளவுக்கு டேஸ்ட் இருக்காது. அதனால தான் இறக்கிறதுக்கு கொஞ்சம் முன்னாடி நம்ம இந்த பெப்பர் பவுடரை சேர்த்துடலாம். இந்த சிக்கனில் இன்னும் கொஞ்சம் தண்ணி இருக்குது. இதெல்லாம் நல்லா ட்ரை ஆகும் வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுறேன். இப்போ பாருங்கள் தண்ணி ஓரளவுக்கு வத்திருச்சு. இது இன்னும் கொஞ்சம் நேரம் இருக்கட்டும். இந்த பெப்பர் சிக்கனை கீ ரைஸ் புலாவ் இதோடு வச்சு சாப்பிட்டோம்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ இது நல்லா தண்ணி வத்திருச்சு. இதில் நான் அடுத்ததாக கொத்தமல்லி இலை கொஞ்சம் சேர்க்க போகிறேன். கொத்தமல்லி இலையை நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை நான் இது கூட சேர்த்துக்கிறேன். கொத்தமல்லி இலையை சேர்த்ததுக்கப்புறம் இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். அவ்வளோதான், பெப்பர் சிக்கன் இப்போ ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு என்னோட இந்த ரெசிபி பிடிச்சிருந்துச்சின்னா மறக்காமல் அஸ்மிஸ் ஹோம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.